ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து 11th ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான 2 மார்க் கொஸ்டின் இருக்குது, 3 மார்க் கொஸ்டின் இருக்குது, மேபி 5 மார்க்லையும் கேட்கலாம், புக்கின்லேருந்து கேட்கலாம். ஓகே, ஸோ டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், நெவர் ஸ்டாப் லேர்னிங் பிகாஸ் லைஃப் இஸ் நெவர் ஸ்டாப் டீச்சிங். ஸோ நம்ம கான்செப்ட்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவில் நம்ம ப்ரொபகேஷன் ஆஃப் எரர் பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசியிருப்போம். ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, பட் இருந்தாலும் சொல்கிறேன். சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ் அப்படின்றதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக். அது 2 மார்க்கும் இருக்குது. அதோட ரூல் தனியாக கேட்டாங்கன்னா மேபி 3 மார்க்லையும் கேட்கலாம், 5 மார்க்லையும் கேட்கலாம். இப்போ இந்த சிக்னிஃபிகண்ட் ஃபிகர் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்பர்ஸுங்க, வேறு எதுவுமே கிடையாது. நம்பர்ஸை வச்சு கேல்குலேஷன் போடுறது தான் நம்ம சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு, இப்போ நான் வந்து ஒரு நோட்டை மெஷர் பண்ணுறேன். இப்போ அந்த நோட்டை நான் மட்டும் இல்லை, ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரே நோட்டை மெஷர் பண்ணுறோம். ஓகே, ஸோ அப்போ மெஷர் பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேல்யூ கிடைக்குதுன்னு ஒரு அசம்ஷன் வச்சுக்கோமே. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு 5.63 கிடைக்குது, ஒருத்தருக்கு 5.60 கிடைக்குது, ஒருத்தருக்கு 0 வேணாம் 5.61 கிடைக்குது, 5.62, ஸோ 5.64, இது மாதிரி ஒரு 4 பேர் மெஷர் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒரு 4 ரீடிங் கிடைக்குது. பட் இதில் எது கரெக்ட் அப்படின்னா, நம்ம அதை ஆவரேஜ் எடுத்துருப்போம் இல்லையா? ஸோ இதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி ப்ரீவியஸ் வீடியோஸில் நம்ம பேசியிருப்போம். இங்கே எனக்கு சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்னால் அக்யூரேட். ஸோ அதாவது எனக்கு கரெக்டாக என்ன அப்படின்னு சொல்கிறோம், கரெக்டான நம்பர் அப்படின்னு பார்த்தோம், டவுட்டே இருக்காத நம்பர் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா இதுதான். ஏன்னா நம்ம 4 பேர் எடுத்த ரீடிங்லேயுமே எனக்கு 2 நம்பர் ஒரே மாதிரி தான் கிடச்சிருக்கு. அப்போ 5.6, 5.6, 5.6, 5.6 கரெக்டாக. ஸோ அப்போ இதை தான் நம்ம சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதோட சிக்னிஃபிகண்ட் ஃபிகர் என்ன அப்படின்னா 2, 1, 2 கரெக்டாக 2. ஆமாம் தானே, 5, 6 2 நம்பர் இருக்குது, அதனால் 2 கவுண்ட் பண்ணி போடணுங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ அப்போ இந்த லாஸ்ட் நம்பர் இருக்குல்ல, இந்த லாஸ்ட் நம்பர் இது எல்லாமே வேரி ஆகும். நமக்கு டெஃபினிஷன்லேயே கிளியராக கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ் டிஃபைன்ட் ஆஸ் தி நம்பர் ஆஃப் மீனிங்ஃபுல் டிஜிட் which contain numbers that are known reliably and first and certain number அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மீனிங்ஃபுல் டிஜிட்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அது இதுதான். 5.6, 5.6, 5.6, 5.6 மாறாத கரெக்ட் வேல்யூ. ஓகே, ரிலியபிள் நம்பர் அப்படின்னா மாறக்கூடியது. இப்போ கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ். தமிழில் சொல்லணும் அப்படின்னா எண்ணுருக்கள் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லியிருப்பாங்க. எண்ணுருக்கள் தமிழ் மீடியம் அப்படியே கவனிச்சுக்கோங்க. இந்த டெஃபினேஷனும் புக்கில் பார்த்துக்கோங்க, ஈஸியாக கதை மாதிரி தான் இருக்கும். நமக்கு இந்த கரெக்டான மதிப்புள்ள, சரியான மதிப்புள்ள நம்பரை தான் நம்ம எண்ணுருக்களாகவே நம்ம கணக்கெடுப்போம். ஓகே, ஸோ அதுதான் கான்செப்ட், வேறு எதுவுமே கிடையாது. தவறான மதிப்பை நம்ம விட்டுருவோம். ஸோ அதுதான் இங்கே ரூல்ஸ், விதிகள், எண்ணுருக்களை கணக்கிடும் விதிகள், இல்லை எண்ணுருக்களுக்கான அடிப்படை விதிகள் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸை கேல்குலேஷன் பண்ணுறதுக்கு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதுதான் இங்கே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் தான் பசங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. சார் ஒரே நம்பர் இருக்குது, அதில் எல்லா ரூலையும் நம்ம அப்ளை பண்ணணுமா? கண்டிப்பாக பண்ணலாம், தப்பு கிடையாது. ஸோ இது மாதிரி நிறைய டவுட்ஸ்லாம் இருக்குது, நம்ம பேசுவோம் அதை பற்றி என்ன அப்படின்னு. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு எக்ஸாம்பிள் வச்சு பார்ப்போம், கிளியராக புரியும். பொறுமையாக பாருங்கள், கிளியராக புரியும். ஓகே, டன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இதுவே வந்து ஆல் நான்-ஜீரோ டிஜிட் என்ன கொடுத்துருக்காங்க, நான்-ஜீரோ டிஜிட், 0 இருக்கக்கூடாது, ஒன்லி நம்பர்ஸ். இப்போ எனக்கு இப்படி ஒரு நம்பர் இருக்குது 5645, சும்மா ஒரு 4 நம்பர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதோட சிக்னிஃபிகண்ட் ஃபிகர் என்ன அப்படின்னா, இந்த நம்பரை கவுண்ட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அதுதான் சிக்னிஃபிகண்ட் ஃபிகர், முடிஞ்சு. ஃபஸ்ட்டு ரூல் ஓவர், புரிஞ்சிருக்கும். ரெண்டாவது ரூல், ஆல் ஜீரோஸ் பிட்வீன். ஓகே, இது பிட்வீன் 2 நான்-ஜீரோஸ். இது என்ன சார் புரியல? ஆல் ஜீரோஸ் பிட்வீன் 2 நான்-ஜீரோஸ். இப்போது எனக்கு 2 நான்-ஜீரோ டிஜிட் இருக்குப்பா. இப்போ இந்த 5 வச்சுக்கோ, இதே 5 வச்சுக்கோ. இதுக்கு நடுவில் எனக்கு 2 0 இருக்குது, இல்லை 3 0 இருக்குது, அந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோ. ஆனால் எனக்கு நான்-ஜீரோ டிஜிட்டுக்கு நடுவில் இந்த 0 இருக்குது. அப்படி இருந்தது அப்படின்னா எப்படி கணக்கு பண்ணணும்? 1, 2, 3, 4 கண்டிப்பாக இந்த 0வையும் சேர்த்து தான் கவுண்ட் பண்ணணும், அதை மறந்துடக்கூடாது. இது செகண்ட் ரூல், புரிஞ்சிருக்கும். தேர்ட் ரூல், ரைட் ஆஃப் அ நான்-ஜீரோ பட் லெஃப்ட் ஆஃப் அ டெசிமல் பாயிண்ட்.
ரைட் ஆஃப் அ நான் ஜீரோ பட் லெஃப்ட் ஆஃப் அ டெசிமல் பாயிண்ட்னா ஒன்றும் கிடையாது. இப்போது இது 5005 இருக்குது. நான் இங்கே ஒரு டெசிமல் பாயிண்ட் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள் ஒரு சின்ன டெசிமல் பாயிண்ட், அதுக்கப்புறம் எந்த நம்பராக இருக்குது அது பிரச்சனை கிடையாது. அப்போது இந்த டெசிமல் பாயிண்ட் வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு இதுக்கு முன்னாடி இருக்க நம்பர்ஸ் எல்லாமே சிக்னிஃபிகண்ட் தான். இதுக்கு முன்னாடினா அங்கிட்டு கிடையாது, இந்த சைடு 1 2 3 4. ஸோ 4 சிக்னிஃபிகண்ட் ஃபிகர் இஸ் 4. ஓகே, புரிஞ்சிருக்கும், தெளிவாக கவனிங்க. அடுத்து ஃபோர்த்தில் 2 டைப் கொடுத்துருப்பாங்க, டெர்மினல் ஆர் ட்ரைலிங் ஜீரோஸ். நல்லா பாருங்கள், டெர்மினல் ஆர் ட்ரைலிங் ஜீரோ. ட்ரைலிங்லாம் ஒன்றும் இல்லை, அதுவும் டெர்மினல் தான். பியில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா ஃப்ரம் அ மெஷர்மெண்ட். அது ரெண்டுத்தையுமே நம்ம பார்ப்போம். ஃபோர்த் ரொம்ப ஈஸி தான். எனக்கு டெர்மினல் இப்போ இந்த மாதிரி இதே வேல்யூவை 500500 இருக்குப்பா, ஏதோ ஒரு மெஷர்மெண்ட். ஓகே, மெஷர்மெண்ட் இல்லை, ஏதோ ஒரு வேல்யூன்னு வச்சுக்கோங்க. 500 மாதிரி இருக்குல்ல, பரவாயில்ல, இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, டெர்மினல் ஆர் ட்ரைலிங் ஜீரோஸ். டெர்மினல் ஜீரோஸ் இது இருக்குல்ல, எனக்கு டெர்மினலில் 0 வந்துருச்சு அப்படின்னா அதை கனெக்ட் பண்ணக்கூடாது. ஓகே, அப்போ கனெக்ட் பண்ணக்கூடாதுன்னா பேலன்ஸ் என்ன, 1 2 3 4, அவ்வளோதான், முடிஞ்சு. ஃபஸ்ட்டு கேஸ் நான் ஏ சொல்லிகிட்டு இருக்கேன், இது ஏ. ஓகே, ஏ. பியில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஃப்ரம் மெஷர்மெண்ட், இதே வேல்யூ எனக்கு பி. ஓகே, 500 இது ரொம்ப பெரிய வேல்யூவாக இருக்குனால நம்ம கிலோமீட்டர்னு ஒரு யூனிட்டை போடுறேன். மெஷர்மெண்ட் நான் ஏதோ ஒரு மெஷர் பண்ணியிருக்கேன், இந்த வேல்யூவை நான் மெஷர் பண்ணுன்றதுக்கான இண்டிகேஷனை இங்கே கொடுத்துட்டேன், கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த 2 ஜீரோவை விட்டுறணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கும். அதுதான் இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஃப்ரம் மெஷர்மெண்ட். நீ மெஷர்மெண்ட்டில் இருந்து எனக்கு 0 வந்துருச்சு அப்படின்னா அதெல்லாமே எதுவுமே கிடையாது, எல்லாமே சிக்னிஃபிகண்ட் தான். 1 2 3 4 5 6 சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ். புரிஞ்சிருக்கும், கிளியர், அவ்வளோதான், டவுட் இருக்காது. எப்படினாலும் அதுதான், எனக்கு யூனிட் கொடுத்துட்டான் அப்படின்னா டோட்டல் நம்பர் ஆஃப் சிக்னிஃபிகண்ட், முடிஞ்சு. 6th, ரைட் ஆஃப் அ டெசிமல் பாயிண்ட் இஸ் 0. இது என்ன சார், ரைட் ஆஃப் த டெசிமல் பாயிண்ட்டு ஒன்றும் இல்லை. இது பாருங்கள், இப்போ எனக்கு வந்து ஒரு 5000 இருக்குது. ஓகே, நான் என்ன பண்ணுறேன், நடுவில் ஒரு டெசிமல் பாயிண்ட் வச்சிட்டேன், 50.00, ரைட் ஆஃப் த டெசிமல் பாயிண்ட். பாருங்கள், ரைட் ஆஃப் த டெசிமல் பாயிண்ட். இதை இந்த ரூலை அப்படி இங்கேயும் பாருங்கள், சேம் தான் இதுவும். இதுக்கப்புறம் எனக்கு 0000 இருந்தால் கூட புரியும்னு நினைக்கிறேன், புரியும். இதுக்கப்புறமும் அதே தான். ஓகே, 000 இருந்தால் கூட எனக்கு இந்த 3 0 நான் போட்டிருக்கேன் எக்ஸ்ட்ரா, 4 + 3 இங்கே 7 வந்துடும். 0 போட்டேன் அப்படின்னா நான் டெசிமல் மட்டும் வச்சு உனக்கு இந்த ஸ்டெப், இந்த ரூல் புரியறதுக்காண்டி கிளியராக சொன்னேன். ஓகே, இது 5th ரூல். இந்த இடத்துல நான் சென்டரில் பாயிண்ட் வச்சிட்டேன், 50.00 இருக்குது. ரைட் ஆஃப் த டெசிமல் 0ன்னு சொல்லியிருக்கான், தருதா? அப்படி இருந்தது அப்படின்னா எனக்கு இதுவும் சிக்னிஃபிகண்ட் தான். அப்போ இதோட டோட்டல் வேல்யூ 1 2 3 4 முடிஞ்சு. சேர்க்கணும் என்னென்னா, மெயினாக ரைட்டில் 0 இருக்குதுன்னு சொல்லி விட்டுறக்கூடாது. ரைட்டில் 0 இருந்தால் கூட எனக்கு டெசிமல் இருக்குது, ஸோ அதனால் 1 2 3 4 சேர்த்துக்கிட்டேன். முடிஞ்சா? நாட் டிபெண்ட் ஆன் அ சிஸ்டம் ஆஃப் யூனிட். 7th ரூல், சாரி இது 5th விட்டுட்டனோ, 6th பேசிட்டனோ, ரைட், இது 6th இருக்கட்டும். ஓகே, 5th ரூல் பாருங்கள், 5th விட்டுட்டேன், நல்லா சொல்கிறேன். லெஸ் தென் 1. 5th ரூல், லெஸ் தென் 1. என்ன சார் லெஸ் தென் 1? 1 விட கம்மியான நம்பருங்க. இப்போது 0.0541 இப்படி இருக்குது, ஏதோ ஒரு நம்பர். ஓகே, இப்படி இருக்கிற இந்த நம்பரை எனக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்க, லெஸ் தென் 1ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ லெஸ் தென் 1ன்னு சொல்லும்போது இந்த முன்னாடி இருக்கிற 2 நம்பரை விட்டுறணும், 0.0 விட்டுறணும். அடுத்து இருக்கிற 3 நம்பர் தான் நமக்கு கணக்கு. சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸ் ஆர் 3, 1 2 3. ஓகே, கிளியர்? இதில் டவுட் வரக்கூடாது. லெஸ் தென் 1ல் இருந்தால் இப்படி தான் நீ கணக்கு பண்ணணும். ஓகே, இதுக்கு பக்கத்தில் இப்போ எனக்கு இதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டில் எனக்கு 2 0 முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த 2 0 விட்டுறணும். கன்ஃபியூஷன் வரும் பசங்களுக்கு, 2 0 இருக்குது சார், அப்போ அந்த 2 0 பக்கத்தில் 1 இருக்குது சார், மொத்தமாக சிக்னிஃபிகண்ட் தான். புரியும் சொல்கிறது. ஏன்னா ரூல்னு சொல்லும்போது
நம்ம ஒரு நம்பருக்கு இது எல்லா ரூலையும் ஃபாலோ பண்ணி தான் எடுக்கணும். இந்த நம்பரை இது எல்லா ரூலுமே அது சாட்டிஸ்ஃபைடான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம அதை சிக்னிஃபிகண்ட்டாக எப்படி அது சிக்னிஃபிகண்ட்ன்றதை கிளியராக சொல்லணும். ஓகே, இப்போ இது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சுக்கும் லெஸ் தென் 1னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, டன் சார். அப்புறம் இந்த நம்பருக்கு பக்கத்தில் பாயிண்ட் போட்டு 00 வச்சேன் அப்படின்னா எனக்கு சிக்னிஃபிகண்ட்டா சார்? கண்டிப்பாக சிக்னிஃபிகண்ட். ஆமாம், 541.00 பாரு, 0.00. ஸோ அப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரைட் சைட் டெசிமல் இருந்தது அப்படின்னா அப்படி வராது சொல்கிறேன். இங்கே ஆல்ரெடி நான் டெசிமல் வச்சிட்டேன்ல, ஸோ அதனால் இங்கே ஒரு டெசிமல் வராது. இன்கேஸ் இந்த டெசிமல் அங்கே வச்சேன் அப்படின்னா ஸோ அது இருக்கும். ஸோ அப்போ இங்கே 00 வராது, அது கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, 54 தான் நம்ம கணக்கு பண்ணணும். கிளியர். 5th இது கிளியராக புரிஞ்சிருக்கும். 6th சொல்லிட்டேன். 7th ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நாட் டிபெண்ட் ஆன் அ சிஸ்டம் ஆஃப் யூனிட். நாட் டிபெண்ட் ஆன் அ சிஸ்டம் ஆஃப் யூனிட் அப்படின்னா இப்போது இதே நம்பர் இப்போ இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, 0.0125 சென்டிமீட்டர் இப்படி ஒரு வேல்யூ இருக்குது. 1.25 சென்டிமீட்டர், 3.6835 கிலோமீட்டர். சும்மா ஒரு 4-5 எக்ஸாம்பிள். 6th ஈஸி தான் 0.0000012 கிலோமீட்டர் இந்த மாதிரி இருக்குப்பா. இது 7th எக்ஸ்பீரியன்ஸ். 7th சொல்கிறேன். நாட் டிபெண்ட் ஆன் சிஸ்டம் ஆஃப் யூனிட். ரொம்ப ஈஸி. சிஸ்டம் ஆஃப் யூனிட்டை டிபெண்ட் பண்ணியிருக்காது. எப்போன்னா மெஷர்மெண்ட். எனக்கு இந்த யூனிட் வந்துருச்சு அப்படின்னா சிஸ்டமை டிபெண்ட் பண்ணாது. எனக்கு இதோட சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்னு பார்த்தோன்னா 1 2 3. எனக்கு இந்த 0 கன்சிடர் கிடையாது, பார்த்துக்கோ. 1 2 3 தான் சிக்னிஃபிகண்ட். எனக்கு இதுக்கும் இது தான் நம்பர்ஸ் மட்டும்தான். நல்லா பார்த்துக்கோ. 1 2 3 சிக்னிஃபிகண்ட், அதாவது 1 2 5 நம்பர் ஆஃப் சிக்னிஃபிகண்ட் டிஜிட் 3. எனக்கு இதுலேயும் சிக்னிஃபிகண்ட் 3 தான். இதுலேயும் சிக்னிஃபிகண்ட் பார்த்தா அப்படின்னா 1 2 3 4 5 தான். எனக்கு இதில் சிக்னிஃபிகண்ட் பார்த்தோன்னா 2. முன்னாடி 0 இருக்கிறத கன்சிடர் பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ இவ்வளோ தான் இந்த விஷயம். கிளியராக புரிஞ்சிருக்கும். பொறுமையாக பாருங்கள். ஓகே, டவுட் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ அண்ட் காட் பிளெஸ் யூ.